Hello friends, welcome to Kavi Kannamma vlog. So இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்தி ரெசிபி வீடியோ தான் फ्रेंड्स நான் ஷேர் பண்ணிருக்கேன். சோ அத நீங்க பார்க்கணும் அப்படினா இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்து என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. and கூடவே இருக்க ஒரு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. so that நான் எப்ப வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்க தவறாம பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ இந்த vlogல நான் என்ன ஷேர் பண்ணிருக்கேன் பாத்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் இல்லையா அதுதான் வந்து திப்பிலி சித்திரத்தை. இது ரெண்டும் வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நீங்க வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சோ இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு கஞ்சி வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கு தேவையான பச்சரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஊற போட்டுடலாம் சரிங்களா. இப்போ வந்து இதோட வந்து மிளகு சுக்கு ஓகேங்களா. இந்த மிளகு சுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு தேங்காய் சரிங்களா. அதுக்கடுத்து ஒரு மண்டவெல்லம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு வந்து நம்ம சுக்கு கஞ்சி வந்து நம்ம ரெடி பண்ண போறோம். இப்போ வந்து நம்ம அரிசி வந்து 1 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு மண்டவெல்லம் சொல்லியிருந்தேன் இல்லையா அதை வந்து நம்ம நல்லா வந்து பொடிப்படியா பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஜார்ல வந்து நம்ம என்னென்ன சேர்த்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அரிசி, மிளகு, சுக்கு, சித்திரத்தை, திப்பிலி. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வந்து நம்ம ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சிக்க போறோம். ஏன்னா அந்த திப்பிலாம் ரொம்ப வந்து இதா இருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இதோட வந்து நான் வந்து ஒரு தேங்காய் சொன்னேன் இல்லையா அந்த ஒரு தேங்காவே நம்ம வந்து இதுல சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து இப்போ நம்மளுடைய மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மண்டவெல்லம் ஆல்ரெடி ரெடி பண்ணியிருந்தோம் கரெக்டுங்களா. இப்போ வந்து நம்ம அடுப்புல வந்து நம்ம மண்டவெல்லத்தை சேர்த்து நம்ம வந்து இப்போ மண்டவெல்லத்தை வந்து நல்லா வந்து கரைக்க போறோம். இப்போ வந்து பாவுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு மண்டவெல்ல கரைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்க இப்படியே நீங்க யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ வந்து நம்ம மண்டவெல்லத்துல என்னதான் இருந்தாலும் கீழே வந்து டஸ்ட் இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஸோ ஃபில்டர் பண்றப்பயே உங்களுக்கு தெரியும் அதுல வந்து டஸ்ட் இருக்கும். ஸோ அதனால இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மண்டவெல்ல கரைசலை திருப்பவும் நம்ம பாத்திரத்துல சேர்த்துடலாம். ஸோ பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்சிங்லையும் இப்போ நம்ம இதோட நம்ம சேர்த்துட போறோம் சரிங்களா. இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து அரிசி சேர்த்திருக்கோம். ஸோ அதனால கண்டிப்பா வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்க இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ கிளறிட்டு இருக்கீங்களோ ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இல்லைன்னா கீழே அடிப்பிடிச்சிடும். ஸோ வந்து பச்சரிசி வந்து நல்லா வேகணும். ஸோ அதனால டைம் எடுக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும். இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பதமா இன்னும் நமக்கு அந்த பதம் வேணும். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கணும் கரெக்டுங்களா. இப்போ வந்து நமக்கு சளி, இருமல் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதோட வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கிறோம். ஸோ நல்லெண்ணெய் எதுக்காக சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து நம்மளுடைய நெஞ்சுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதனால வந்து இதோட நம்ம நல்லெண்ணையும் சேர்த்துறோம். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வீக்லி ஒரு தடவையாவது நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு சளி, இருமல் தொல்லை வரவே வராது. ஸோ 100% இது வந்து ரிசல்ட் தரும். இதை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை இன்னொரு வீடியோல திரும்பவும் சந்திக்கிறேன். சூப்பரா நம்மளுடைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நைட்டு சாப்பிட்டு தூங்கணும். ஸோ எனக்கு கொஞ்சம் ஈவினிங் வந்து கொஞ்சம் சளி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நைட்டு சாப்பிட்டு தூங்கினப்போ இப்போ வந்து நல்லாவே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. Stay safe.